வணக்கம் நேயர்களே, வில்வ வைத்யா யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஓம் மகா காளேஸ்வராய நமக. இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது உடல் பருமன் குறைய உதவும் லிங்க முத்திரையின் சிறப்புகள் மற்றும் செய்முறை. லிங்கம் வெப்பத்தின் வடிவமாக கருதப்படுகிறது. இது வெப்பம் மற்றும் உயிர் சக்தியை தன்னிடத்தில் உள்ளடக்கி உடலில் தேங்கியுள்ள நச்சுகள், கெட்ட கொழுப்புகள், கழிவுகள், தீமை விளைவிக்கும் நுண்ணுயிர்கள் அனைத்தையும் அகற்றக்கூடியது. பல மணி நேரம் நடைபயிற்சியினால் ஏற்படும் வியர்த்தல் உள்ளிட்ட அனைத்து பலனையும் சில நிமிடங்களில் இம்முத்திரை கொடுத்துவிடும். இந்த முத்திரையை தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் உடல் எடை குறைந்து சரியான அளவில் இருக்கும். இந்த முத்திரையை செய்யும்போது உடலில் உள்ள பஞ்சபூதங்களும் சரியான அளவுகளில் நிலைத்து ஆக்கசக்தியை வெளியிடுகிறது. இதனால் அனைத்து எதிர்மறை எண்ணங்களும் மறைந்து தன்னம்பிக்கையும் மனதைரியமும் உண்டாகிறது. குளிரினால் ஏற்படும் நடுக்கம் உடனடியாக குணமாகும். தலையில் நீர் கோர்த்தல், சளியுடன் கூடிய இருமல், குளிர்காய்ச்சல், ஆஸ்துமா மற்றும் அனைத்து வகையான நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு லிங்க முத்திரை ஆகும். குளிரினால் ஏற்படும் பக்கவாத நோய்களையும் குணப்படுத்த உதவும். முறையற்ற மாதவிடாய் பிரச்சனைக்கு சரியான தீர்வு இம்முத்திரை. உடல் வலிமையுடன் கூடிய உடல் பருமனை குறைக்க உதவுகிறது இம்முத்திரை. இப்போது எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை காண்போம். 2 கைகளின் விரல்களையும் ஒன்றோடு ஒன்றாக இறுக்கமாக கோர்த்து இடது கை பெருவிரலை மட்டும் நேராக நிமிர்த்தி வைத்து கொள்ள வேண்டும். அத்துடன் 2 உள்ளங்கைகளும் இணைந்திருக்குமாறு வைத்து கொள்ள வேண்டும். இதுவே லிங்க முத்திரை ஆகும். பெண்கள் வலது கை மேற்புறமாக இருக்குமாறு கோர்த்து இடது கை கட்டை விரலை உயர்த்த வேண்டும். ஆண்கள் இடது கை மேற்புறமாக இருக்குமாறு கோர்த்து வலது கை பெருவிரலை உயர்த்த வேண்டும். இம்முத்திரை பயிற்சியை எந்த நேரங்களிலும் செய்யலாம். குறிப்பாக தினமும் காலை எழுந்தவுடன் 15 முதல் 20 நிமிடங்கள் வரை செய்யலாம். ஆனால் தேவைப்படும் போது மட்டுமே இந்த முத்திரையை செய்ய வேண்டும். உடலில் காய்ச்சல் இருக்கும்போது செய்யக்கூடாது. வயிற்றில் அல்சர் பிரச்சனை இருப்பவர்கள் செய்யக்கூடாது. இந்த முத்திரை செய்து முடித்த பின்பு பழச்சாறு, தண்ணீர், மோர் குடிப்பது நல்லது. ஏனெனில் இம்முத்திரை உடலில் அதிக வெப்பத்தை உண்டாக்கும். இம்முத்திரையை செய்து பலன் பெறுக. நன்றி. மேலும் உடல் நலம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் கைராசிமிக்க பாரம்பரிய சித்த மருத்துவர் மதுரை ராஜேஸ்வரி அவர்களை கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். வணக்கம்.